அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராகவி. நம்மளோட சேனலில் குழந்தைகளுக்கான பொது அறிவு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் ஹெலிகாப்டர் பறவையை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாகவே எல்லா பறவைகளுமே விமான பாணியில் தான் பறக்கும். அதாவது முன்னால் நேராக சென்று பிறகு படிப்படியாக உயர செல்வது பெரும்பாலான பறவைகளின் வாடிக்கை. ஆனால் ஹம்மிங் பறவை மட்டும் ஹெலிகாப்டர் பாணியில் பறக்கும். அதாவது நேராக மேலே உயர்வது அல்லது கீழே இறங்குவது, ஒரே இடத்துல நகராமல் வட்டமிடுவது போன்ற ஹெலிகாப்டருடைய திறன்களை ஹம்மிங் பறவை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பின்னோக்கி பறக்கும் ஆற்றல் கொண்ட பறவையும் ஹம்மிங் பறவை மட்டும்தான். அதனால தான் ஹம்மிங் பறவைக்கு ஹெலிகாப்டர் பறவை அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. இது போன்ற பொதுவான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.